வந்து பாகுபலி வந்து இப்போ ரீசெண்டாக வந்தது. இது பித்தளையில் மசாலா பாக்ஸு வித் ஸ்பூனோடையே வந்துடும். இது வந்து பல்லாக்கில் ராணி தூக்கிட்டு போகிற மாதிரி அந்த காலத்துலலாம் பானை வச்சுட்டு தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க இல்லைங்களா. எங்களுக்கு ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு போய் எங்களுக்கு ஃபோட்டோ தான் அனுப்பிச்சி விட்டாங்க. அவங்க வீட்டில் வச்சு செமையாக சூப்பராக இருக்குதுப்பா அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாங்க எங்கள் ஓனருக்கு. ஒரு தாட்டி வந்து நம்ம கடையில் வந்து வாங்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வரதான் தூரமே தவிர விலை கம்மி பண்ணி கொடுங்கன்னு கேட்குற டீட்டெயில்ஸ் வராது. நம்ம இது வந்து வினோத் கம்பெனின்னு வரும். வினோத் தான் 4 தட்டு வரும், 24 குழி வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது 1400 ரூபா வருது. ஆமாம், போட்டிருக்கிற ரேட்டே தான். ரேட்டெல்லாம் குறையாது உங்களுக்கு. வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போனால் அப்படியே இருக்கும். நீங்களும் இட்லி சுட்டு கொண்டு வந்து கொடுங்க எங்களுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு இட்லி என்ன இது ஸ்டோரேஜ் டப்பா தான். வித்தியாசமாக இருக்கும். நமக்கு வந்து உள்ளே வைக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி போடுறது. ஆமாம், ட்ராலி மாதிரி இது இப்படி எடுத்து விட்டுட்டு சுருக்கிக்கலாம். வீட்டில் அம்மா தக்காளி கேட்டாங்கன்னா தள்ளி விட்டுட்டு நாங்கள் எடுத்துக்குவாங்க. இதுவும் ட்ராலி தான். உங்களுக்கு வேணும்னா அதான் 4 அடுக்கு உள்ளது. வேணுன்னா இப்படி தனியாக இப்படி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கொட்டிட்டு இப்படி உள்ளுக்கு இப்படி வச்சுக்கலாம். கிச்சனில் நம்ம பாத்திரம் கழுவி எங்கே வேணால் இதை வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் எல்லாம் ரிமூவ் ஆன வாட்டி இதை எடுத்து வெளியில் கொட்டிக்கலாம். அந்த மாதிரி மாடல் இது. வணக்கம் அண்ட் வெல்கம் டு FF Vlog. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்திங்கன்னா, எனக்கு சுற்றியே தெரியும், பாத்திர கடல் மாதிரி இருக்கும். ஆமாங்க, நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேலத்துக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழித்து ஒரு அவுட்டில் வந்திருக்கோம். சேலத்துலேயே ரொம்ப ஃபேமஸான சேலம் சரவணா ஸ்டோர். சென்னையில் எப்படி அவங்களோ இவங்க வந்து சேலத்தில் இவங்க தான் வந்து பாத்திரத்துக்கு எல்லாத்துக்குமே செம ஃபேமஸ். இதில் இன்னும் என்னென்னா இவங்கக்கிட்ட வந்து யூனிக்கான ப்ராடக்ட்ஸு வந்து எக்கச்சக்கமாக இருக்குதுன்னு கேள்விப்பட்டனால தான் நம்ம இங்கே ஷூட்டுக்கு வந்திருக்கோம். அப்படின்ன ப்ராடக்ட்டு எக்ஸைட்டிங்கான ப்ராடக்ட்லாம் யூனிக்கான ப்ராடக்ட்ஸை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். லெட்ஸ் கோ அண்ட் எக்ஸைட் த வீடியோஸ். மசாலா பாக்ஸ் தான் இப்போ நம்ம பார்க்குறோம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்து டிஃப்ரெண்ட்டாக ஆமாம், ஸ்கொயரில் ஹார்ட் மாடலு. இது வந்து பாகுபலி மசாலா பாக்ஸ்ன்னு சொல்லுவோம். ஆமாம் ஆமாப்பா. இது வந்து பிவிடி கோட்டிங்கு. இது வந்து பிவிடிங்க சில்வர் தான், மேலே கோட்டிங்கு, மேலே வந்து மூடிக்கு மட்டும். இது வந்து உள்ளே வந்து சில்வர் வரும். பிவிடி கோட்டிங் தான், உள்ளே வந்து சில்வரு. ஆமாம், இதுக்குள்ளே வந்து சில்வர் தான் வரும். 7 பாக்ஸ் இருக்குது. வித்து ஸ்பூனோட இருக்கும். மேலே ஒரு லிட்டு வந்துடும். இது அவ்வளோதான். இது வந்து நம்ம இரும்பு நார், ஸ்டீல் நார் இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு வாஷ் பண்ணக்கூடாது. ஆமாம், கிராச்சஸ் ஆகும். மற்றபடி இது நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து எங்ககிட்ட வந்து பிளேட் இருக்குது, டம்ளர் இருக்குது, குழந்தைங்க குடிக்கிற ஸ்டார் டம்ளர் இருக்குது. இந்த மெட்டீரியல் ஹாட் பாக்ஸ் இருக்குது, டிஷ் செட் இருக்குது. இந்த மெட்டீரியல் நம்மக்கிட்ட நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. 1620 ரூபா வருது. இந்த டிசைன் போட்டது இது வந்து இதை விட கொஞ்சம் கம்மியாக தான் ரேட் வரும். 1130 ரூபா அந்த மாதிரி வரும். இதுலேயுமே வந்து உங்களுக்கு 7 பாக்ஸ் வரும். மேலே பிளேட்டு கிடையாது, ஒரு பிளேட் மட்டும்தான். ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மட்டும்தான், அதே கலரில் வருது. இது வந்து பாகுபலி வந்து இப்போ ரீசெண்டாக வந்தது எங்களுக்கு. இப்போ ஆமாங்க, இப்போ இந்த கிளாஸ் வந்து ஃபைபர் தான், கீழே போட்டாலும் உடையாது. இது வந்து 7 இதுக்குமே 7 ஸ்பூன் இருக்குது. உங்களுக்கு இதோட அளவு வந்து ஒரு 200 கிராம் பக்கம் பிடிக்கும். தாராளமாக 200 பிடிக்கும். நம்ம கைவிட்டு உள்ளே விட்டு எடுக்கிற மாதிரியும் ஸ்பேஸ் இருக்கும். என்னென்ன இருக்குன்னு தெரியும். 2250 ரூபா வரும். 50 ரூபா. இது வந்து ஹார்ட் மாடலு. இதுலேயே ஸ்கொயர் இருக்குது. இது வந்து ஸ்கொயரில் மேலே அதே மாதிரி தான் இது பார்த்தோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மாடல் தான் இது வந்து 6 கப்பு. ஆமாம், ஸ்கொயர் மாடல் வரும். இது வந்து 2020 ருபீஸ் வருது. இதில் வந்து 9 வருங்க. அதே மாதிரி ஹார்ட் மாடல் இல்லை, இது மேலே மூடி லிட்டு மட்டும்தான் உங்களுக்கு ஹார்ட் மாடலு. ஆமாம், இதில் வந்து பாருங்கள் டைமண்ட் ஷேப் வரும். இந்த ஷேப்பு இந்த மாடலே இதுலேயும் வரும், டைமண்ட் ஷேப்பில் வந்துடும். ஆமாம், இதெல்லாமே ஃபைபர் தான்.
உள்ள என்ன பொருள் இருக்குன்னு நம்ம அப்படியே பார்த்துக்கலாம். 2225 இது ஃபயர் மாடல் தான். இதுவும் மசாலா பாக்ஸ் தான். இது என்னடா பெட்டி மாதிரி இருக்குன்னு நினைக்காத வேண்டாம், இதுவும் ஒரு மசாலா பாக்ஸு. 4, 8, 12 வித் ஸ்பூனோட. இது 2150 ரூபா மட்டும்தான். சஜாபாட் கம்பெனி ஐட்டம், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. எப்படி நீங்கள் இப்போ நாங்கள் சென்னையிலேருந்து இது பண்ணாலும் அனுப்பிச்சி விடுவீங்களா? கண்டிப்பாக உங்கள் அட்ரஸ் மட்டும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்டுட்டா இந்த மாடல்ஸில் எது உங்களுக்கு சாய்ஸ் வேணுமோ நீங்கள் அதை நீங்கள் சாய்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவோம். கொரியர் சார்ஜர் நீங்கள் தான் பண்ணணும். இது பித்தளையில் மசாலா பாக்ஸு வித் ஸ்பூனோடையே வந்துடும் உங்களுக்கு. இது 2355 ரூபா வரும். இதில் வந்து நார்மலாக எப்பயும் நம்மளுக்கு 7 வர மாதிரி வரும். இதுவும் அதே மாதிரி 75 கிராம் அதெல்லாம் மாதிரி வரும். அதெல்லாம் ஒன்றும் பிடிக்காது. பானை ஷேப்பில் இருக்கும்பா. சில்வரு பிவிடி கோட்டிங் தான். ஆமாம், பிவிடி கோட்டிங். இந்த இடத்துல வந்து மாடல் வரும். இந்த இடத்துல ரவுண்டாக அதில் வந்து மாடல் வரும். உள்ளுக்குள்ளே தண்ணி ஊற்றி வைக்கிறது. கை விட்டு கூட வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம கை உள்ளே போகாது அப்படின்லாம் இல்லை, நல்லா கை விட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அதான் ஒரு மாடலாக இருக்கும். டைனிங் டேபிள் மேலேயோ இல்லை எங்களுக்கு வந்து ஏற்கனவே இந்த மாதிரி வாங்கியிருக்கிறாங்க. இல்லை, ஸ்டாண்டு வந்து தனியாக வாங்கிக்கணும். ஸ்டாண்ட் நாங்கள் ஃபிட் பண்ணி வைக்கிறதுனால இப்படி வச்சுருக்கோம். நீங்களும் வைக்கிறதா இருந்தால் இப்படி வச்சுக்கலாம். இதுக்கு உரிய ஸ்டாண்டு கூட நீளமான ஸ்டாண்டு இருக்குது நம்மக்கிட்ட. அந்த பக்கம் அங்கே இருக்குது. அது வேணும்னா நம்ம அப்படியே வாங்கி ஸ்டாண்டோட வச்சோம்னா அப்படி தான் எங்களுக்கு ஒரு கஸ்டமர் வந்து ஃபோட்டோ பிடிச்சி அமுச்சு விட்டுருக்குறாங்க வாங்கிட்டு போய். நல்லா இருக்கும். இன்னைக்கு காலையில் கூட ஒரு குடை மாதிரி போணுச்சு. அது பணியார குடன்னு சொல்லுவாங்க. இந்த பொண்ணு மாப்பிள்ளை வந்து மோதிரம் இதெல்லாம் போட்டு விளையாடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அது மாதிரி போணுச்சு. இது வந்து பணியார குடமாவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது 930 ரூபா. இது மாடலாக இருக்கும். நம்ம லிட்டு வந்து இந்த அளவு மாதிரியும் நல்லாயிருக்கும். உள்ளுக்குள்ள நல்லா ஸ்பேஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம மசாலா பாக்ஸில் எங்கே இவ்வளோண்டு ஸ்பூன் வேணும் அப்படின்னு நம்ம நிறையா தொலைவிட்டு இருப்போம். அதற்கு வந்து நம்ம வந்து கரெக்டாக இருக்கும். பார்க்கறதுக்கு நல்ல டிசைனிங்காக இருக்குது. இது என்ன பாக்ஸு, எந்த பொருள்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு? இது வந்து பருப்பு சக்கரை நம்ம ஸ்டோரேஜ் பண்ணுறது, மாடர்ன் கிச்சனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பல்லாக்கில் ராணி தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும், மாடர்னாக இருக்கும். இது சில்வர் தான். இந்த மாதிரி ஸ்டிக்கர் மேலே ஒட்டி இருக்குது. அந்த டிசைனிங். இது வந்து ஒரு 1.5 கிலோ 2 கிலோ பக்கம் பிடிக்கும். இது உள்ளுக்குள்ளே சில்வர் தான். உள்ளே வந்து சில்வர் தான். ஆமாம், உள்ளே சில்வர் தான். மேலே மட்டும் அந்த அலுமினியம் ஷீட் மாதிரி அந்த குடம் காமிச்சாலும் இல்லை. ஆமாம், இது ஒரு ஏன்ஷியன்ட் இது மாதிரி டிசைனிங். 2 பேர் பல்லாக்கில் தூக்கிட்டு போகிற மாதிரி இது புதுசாக ஃபேன்சியாக இருக்கும். நம்ம கடையில் நிறையா இது கல்யாண சீருக்கு வாங்கிட்டு போவாங்க. இங்கே இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒரு 5 கிலோ 8 கிலோ இது மாதிரி கொட்டி வச்சுக்கலாம் பருப்பு சக்கரை. இதிலே வந்து பக்கத்தில் வந்து ரைஸ் ட்ரம் மாதிரி இருக்குது. அதில் ஒரு 5 கிலோ 20 கிலோக்குள்ளே இதில் வந்து ரைஸ் போட்டு வைக்கலாம். இது லிட்டோட இருக்குது. இது லிட்டோடையும் வந்துடும். இது என்ன பால்? இது பால் காசுற மாதிரி இருக்கு. இல்லை, இது தண்ணி. இதுதான். இதுவும் தண்ணிக்கு தான். நம்ம பால் ஜக்கு மாதிரி மாடலு. உங்களுக்கு இங்கே டேப் இருக்குது. டேபே இப்போ வந்து உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். எப்பயும் நார்மலாக திருப்புறது தான். இப்படி தான் நார்மலாக திருப்புறது தான். டேப் உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும். 2 பக்கம் கைப்பிடி இருக்குது. நம்ம எங்கேயாவது டூருக்கு ஏதாவது போகிறதா இருந்தால் கூட நம்ம இதை எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோலாம் வெயிட்டாக இருக்காது. நம்ம தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு இது நல்லா சௌகரியமாக இருக்கும். தண்ணி ஊற்றினா வெயிட் ஆகும், ஆனால் ரொம்ப வெயிட் ஆகும். அந்த பிளாஸ்டிக்கில் நம்ம கேன்லாம் வாங்கிட்டு போகிறதுக்கு பதிலாக நம்ம சில்வரே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். 2050 ரூபா ரேட்டு. இது வந்து ஃபேன்சியாக இருக்கும்ப்பா. நம்ம பணியார குடம்னு காமிச்சோம் இல்லைங்களா, அது மாதிரி இது நம்ம வந்து இது தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். உள்ள சில்வர் தான். டேப் வந்து சூப்பரான மாடலில் இருக்குது. இதுலேயும் வந்து ஆமாங்க. அந்த காலத்துலலாம் பானை வச்சுட்டு தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க இல்லைங்களா, வெண்ணெய் இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி மாடல் இது. நல்லாயிருக்கும். இது வந்து இதோட லிட்டு. இது லிட்டும் அழகாக இருக்கும். அதுலேயும் டிசைன் மாடல் தான் வரும். டேபும் வந்து சூப்பராக இருக்கும். மாடல் நல்லாயிருக்கும். ப்ரெஸ்ஸிங் மாடலு. இதோட மேலே லிட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாண்டோட வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு வீட்டில் சூப்பராக இருக்கும். இது வந்து செட்டு வந்து 8500 ரூபா வருங்க சேர்த்திங்க. எங்களுக்கு ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு போய் எங்களுக்கு ஃபோட்டோ தான் அனுப்பிச்சி விட்டாங்க. அவங்க வீட்டில் வச்சு செமையாக சூப்பராக இருக்குதுப்பா அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாங்க எங்கள் ஓனருக்கு.
இது வந்து வாட்டர் தான், வாட்டர் டேங்க் மாதிரி. நம்ம தண்ணி வாட்டர் டேங்க் நிறைய ஃபேன்சியாக நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. இதில் வந்து சைடில் கிளிப் இருக்குது. ஓ அந்த மூடி கையெல்லாம். ஆமாம், தண்ணிக்குள்ளே எதுவும் பூச்சி எதுவும் இல்லாமல் இருக்கும். நம்ம ஏதோ ஒரு எறும்பு நம்ம எப்பயாவது ஒரு டைமில் நம்ம எங்கேயோ வெளியில் எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் இது எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் அது வந்து தண்ணி இருக்கிறனால ரொம்ப வெயிட்டாக இருக்கும். அது மாடல் பாருங்கள், இந்த 2 வரி மாதிரி கைப்பிடி வச்சுருக்கிறது. ஆமாம், இப்படி தான் இருக்கும். இது லாக் டைப் இருக்குது. இது எவ்வளோ? இது 3130 ரூபா, 150 ரூபா, 150 ரூபா. நல்லா கனமாகவே இருக்கும். கனமாக இருக்கும், சூப்பரான குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதே மாடலில் நம்மக்கிட்ட இது ஒரு மாடல் இருக்குது பெருசு, அதுக்கு மேலே இன்னொரு பெருசு இருக்குது. இல்லை டேப்லாம் நல்லாயிருக்கும், மாடலாக இருக்கும். இது வந்து ஜேவிஎல் பிராண்ட் ஐட்டம். நாங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட்டு ஜேவிஎல்ங்கிறது ஒரு ப்ராடக்ட் சூப்பராக இருக்கும். நம்பர் 1 பிராண்டு நல்லாயிருக்கும். இது வந்து எங்களோடக்கு டிஸ்ட்ரிபியூட்டே நாங்கள் தான். இதில் வந்து சைடில் அந்த லப்பர் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எதுவும் எறும்பு பூச்சி எதுவும் இதுக்குள்ளே போகாது. நல்லா இது வந்து கேப்சூல் மாடலு. நல்லா அந்த மாடர்ன் கிச்சனுக்கு வைக்கலாம். வச்சு இடமெல்லாம் கொஞ்சம் பெருசாக வச்சோம்னா இடம் கொஞ்சம் அடைச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்காது. இது மாடர்னாக கேப்சூல் அப்படியே அழகாக வச்சுக்கலாம். இடம் வந்து கொஞ்சம் மீதியாகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து என்ன பொருள் இருக்குதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து சைஸ் வேரியாக இருக்குது. நம்மளுக்கு 8 கிலோ 10 கிலோ பிடிக்கிற மாதிரி அளவு இதே மாதிரி பெரிய அளவில் கூட இருக்குது. அங்கே மேலே இருக்குது அந்த மாதிரி. இந்த சைஸ்லேருந்து அந்த லாஸ்ட் சைஸ் வரையிலும் இருக்குது. அதுதான் எனக்கு தெரிஞ்சு பாகுபலி கேப்சூல் நீங்கள் பேர் வைக்கணும். இதோட விலை 625 ரூபா. இது வந்து சில்வர் தான், மேலே பவுடர் கோட்டிங். பிளாக் அண்ட் ஒயிட்டில் நம்மளுக்கு 2 கலரில் வந்துட்டுருக்கு. உள்ளே வந்து சில்வர் தான். ஆனால் யாருன்னா பார்த்தா வந்து ஆமாம், பீங்கா மாடல் தான். அப்படி கண்டிப்பாக அப்படி தான் நினைக்கிறாங்க. இல்லைங்க இது பவுடர் கோட்டிங்க சில்வர் தாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி. ஆமாம், நல்லா இதுவும் நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கு நம்மளுக்கு. இதுவும் மாடர்ன் கிச்சனுக்கு. ஆமாங்க, ஆமாம். டீ காஃபி சுகர் இது மாதிரி பாக்ஸே தனியாகவே இருக்குது. அது மென்ஷன் பண்ணியே இருக்குது. ஆமாம் ஆமாம், இதில் போட்டு வச்சுட்டா கன்ஃபியூஸ் ஆகுது. ஆமாம், 3 செட் 850 ரூபா. 850 ரூபா. இது பேரே வந்து எழுதியிருக்கிறதுனால நம்ம எதுவும் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. டீ இது நம்ம டைனிங் டேபிளில் வச்சுக்கலாம். சட்னி அது மாதிரி போட்டு சட்னி வச்சுக்கலாம். இது மாடர்னாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து நியூ மாடலாக வந்திருக்கு. மாடர்ன் டைனிங் டேபிளுக்கு சூப்பராக இருக்கும். இது 550, இது 370. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், மாடலாகவும் இருக்கும். இந்த பக்கம் பாருங்கள், நல்லா இந்த இது எப்படி கேப்சூல் மாதிரி வருதோ அது மாதிரி மாடலில் நல்லாயிருக்கும். கைப்பிடி பிவிடி கோட்டிங்கில் வந்து நல்லாயிருக்கும். இது லிட்டு வந்து இந்த மாதிரி வரும். ஆமாம், வேக்கப் மாடல் மாதிரியில். ஆமாங்க, காற்று போகாத அளவுக்கு நம்ம உள்ளே எந்த பொருள் போட்டிருந்தாலும் சூப்பராக அதே மாதிரியே இருக்கும். பூச்சி வண்டு எதுவும் போகாத மாதிரி இருக்கும். ரெண்டுமே சேர்த்து 800. நான் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் பாக்ஸுங்கண்ணா. பிரதீப்னு ஒரு பிராண்டு. பிரதீப்னு ஒரு பிராண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் ஊசிக்கெல்லாம் யூஸ் பண்ணுற 304 கிரேட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த இதில் இந்த ஹாட் பாக்ஸ் வந்து செஞ்ச மாதிரி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது ஒரு மாடல் வருது. அதை விட்டிங்கன்னா இதுவும் பிரதீப்னு பிராண்டு. இது வந்து ப்ளூம்னு சொல்லுவாங்க, அதோட பேர் ப்ளூம்னு சொல்லுவாங்க. மேலே வந்து டிசைன்ஸ் அந்த மாதிரி வரும். உங்களுக்கு வந்து உள்ளே வந்து அகலமாக இருக்கும். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா டால்ஃபின் ஒரு கம்பெனி, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுவும் நல்லா இருக்கும், குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். இது ஒரு 10 லிட்டர் தண்ணி அந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு போட்டு டேப் இப்படி போட்டு இப்படி பண்ணணும். ஆமாங்கண்ணா. இது 2250. ஆமாங்க, இதுவும் எஸ்எஸ் தான். எஸ்எஸ் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ் தான். ஆமாங்க, நீங்கள் ஃபிக்ஸட் ரேட் மட்டும் தானே, எந்த டிஸ்கவுண்ட் கிடையாது. எதனால் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணுறதுலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பொருளோட தரம் அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். ஒரு தாட்டி வந்து நம்ம கடையில் வந்து வாங்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் வரதான் தூரமே தவிர விலை கம்மி பண்ணி கொடுங்கன்னு கேட்குற டீட்டெயில்ஸ் வராது நமக்கு அந்த மாதிரி. இந்த கப்ஸ் எல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி மக் தாங்க, டப்ளின் ஒரு பிராண்டு, அதோட சேர்ந்தது தான் இது எல்லாமே. டீ காஃபி ஜூஸ் அந்த மாதிரி ஐட்டத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட விலை வந்து 295. இது வந்து பார்த்தீங்கன்னா 325. இது டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வரும். கொஞ்சம் அது கொஞ்சம் பெருசாக இருக்குனால இது வந்து பிஜிஎன் கம்பெனி. ஆமாம், 165 ரூபா வரும். இதுவும் இந்த காஃபிலாம் ஹாட்டாக இருக்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி, அவ்வளோதான் அந்த அளவுக்கு. இந்த இட்லி பானை பார்த்தீங்கன்னா தோக்லா இட்லி ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. இது தோக்லா. இது ஜேவில் பிராண்டுங்கண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இடியாப்பம் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது குழந்தைங்களுக்கு மினி இட்லி, இது தட்டு இட்லி.
ஓ தட்டு இட்லியும் இது ஆமாம், இது பிளாக் மட்டும் சேர்ந்தது. இதில் தான் செய்கிறாங்க. வேறு எதுவும் இதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 லேயரும் அதே தான் இருக்கும். ஓகே ஓகே. இது வந்து நீங்கள் இது எடுக்கிறதுக்கு கிளிப் பண்ணி தூக்கிறதுக்கு எடுக்கிறது அந்த ஹீட்டுக்கு வசம். ஆமாம். டோக்லாவா இது பேர்? டோக்லா. டோக்லா 2440 ரூபா. 2440 ரூபா. இது இட்லி குக்கரு. இங்கே இருக்குது ஃபுல்லாக இட்லி குக்கர். இல்லை இது மட்டும்தான். இது 4 பீஸ் வரும். 6 குழி, இது 8 குழி, 8 இல்லை இது 6 பிளேட்டு, இது 8 பிளேட்டு, இது 4 பிளேட்டு, இது 4 பிளேட்டு. இதுவும் இட்லி குக்கர்? ஆமாம், இது இட்லி குக்கர் தான். அப்போ இதெல்லாம் வந்து இது வந்து இட்லி பானை. இட்லி பானைன்னு வச்சிங்கன்னா இது வந்து துணி போட்டு ஊற்றலாம் உங்களுக்கு. இட்லி பானை? ஆமாம், இட்லி பானை தான். எல்லாம் இட்லி பானையில் வந்து எண்ணெய் தடவி ஊற்றுறது இருக்குது, துணி போட்டு ஊற்றுறது இருக்குது. இது வந்து துணி போட்டு ஊற்றுறது. அது இட்லி குக்கர். இட்லி குக்கரு, இட்லி பானை, பானை. அப்புறம் வந்து இது வந்து ஸ்கொயர் இட்லி பானை. ஸ்கொயர் இட்லி பானை. ட்ரையாங்கிள் மாதிரி இப்படி வரும். அப்புறம் இங்கே நம்ம ஸ்கொயராக கூட ஊற்றிக்கலாம். ஸ்கொயராக தான் வரும் இதில். ஸ்கொயராக தான் வருமா? ஆமாம். அந்த அடிபாட்டம் வந்து வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள். எவ்வளோ வருது இது? 2140 வருது. 2140. மூடி வந்து உங்களுக்கு எப்போவுமே லூஸாக தான் வரும், டைட்டு வராது உங்களுக்கு. இதில் மட்டும் மூடி இல்லை, எல்லா பானையிலுமே அப்படி தான். சும்மா வச்சு எடுக்கிறது தான். இந்த ஆவிக்கு அப்படியே grip பிடிச்சிக்கும் உங்களுக்கு. இது வந்து சிலிக்கான் ப்ரஷ் தான், ரப்பரு. இப்படியே பிடிச்சிட்டு எடுத்துக்கலாம், சுடாமல் இருக்குது. சிலிக்கான் ரப்பர் தான், கையெல்லாம் சுடாது, நல்லாயிருக்கும். இந்த ரப்பர் வந்து ஒன்றுமே உடம்புக்கு வந்து கெடுதல் கிடையாது. இதுவும் வந்து அடிபாட்டம் வெயிட்டு தான். நீங்கள் வந்து குழம்பும் வச்சுக்கலாம், இட்லியும் ஊற்றிக்கலாம். எவ்வளோ வருது இது? இது வந்து 2535. 2535. ஆனால் இங்கே எல்லாமே ஒரே விலை தான், ஃபிக்ஸட் தான், ஒரே விலை தான் இங்கே இருக்கு. ஆனால் இது எல்லாமே இட்லிக்கான, எல்லாமே இட்லிக்கான பாத்திரம் தான், வேறு எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு இதில் எல்லாமே வந்து இன்னும் தட்டு எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு. 3 பிளேட் எக்ஸ்ட்ரா வரும் இதில். அதே மாதிரி இதுலேயும் வரும் பிளேட் எக்ஸ்ட்ரா வரும். இதில் வந்து இருக்கிற பிளேட் இதுலேயே வச்சுக்கிறோம் நாங்கள். இது வந்து 14 குழி வரும். 14 இது 2 பிளேட். இது ஒரு ஸ்டீமர் ஒன்று, தட்டு இட்லி கட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி. ஸ்டீமர் ஆவியில் வேக வைக்கிறதுல வேக வச்சுக்கலாம். இது எவ்வளோ வருது? இந்த இது வந்து 1950 ரூபா. இது 1950 ரூபா. எத்தனை இட்லி ஊற்றலாம் நீங்கள் இதில்? இது 14 இட்லி இது பண்ணலாம். இதுவும் இட்லி? ஆமாம், இது இட்லி பானை தான். இதுவும் வந்து ஒரு இட்லி தட்டு வரும், மினி இட்லி தட்டு. அப்புறம் வந்து 2 தட்டு இட்லி மாதிரி வரும், ஒரு ஸ்டீமர் பிளேட் வரும். இதில் வந்து 21 குழி வரும். 21 குழி. இங்கே இது விட்டாலே நிறைய வரும். இதுவும் அடிபாட்டம் வெயிட்டு தான், குழம்பும் வச்சுக்கலாம், இட்லியும் ஊற்றிக்கலாம். நீங்கள் இது நம்ம தனியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம், தனியாக யூஸ் பண்ணிக்கலாம், இட்லிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே அப்படி தான், இந்த ஃபுல்லாகவே அப்படி தான் வருது உங்களுக்கு. நம்ம தனியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம். இது வந்து வினோத் கம்பெனின்னு வரும். வினோத் தான். வினோத் கம்பெனியில் வந்து 14 குழி. இது வந்து ஹோல்ஸ்லாம் வராது உங்களுக்கு. அந்த பானையில் எல்லாத்துலேயுமே பாத்திரத்தில் இந்த தட்டில் ஹோல்ஸ் வரும். இதில் வந்து ஹோல்ஸ் வராது உங்களுக்கு. ஹோல்ஸ் வராததாக இருக்குது. இது வந்து நாஸ்டிக் மாதிரி அடிபாட்டம். இட்லி சாப்பிட வரும், இட்லி செய்ய வராது. ஆனால் இட்லி குண்டா எங்கள் வீட்டில் சின்னதாக ஒன்றே ஒன்றா இருந்தது. இங்கே இத்தனை இருக்குது வித்தியாசமாக. ஆனால் இங்கே எல்லாமே ஒரே ஃபிக்ஸட் ரேட்டு தான். எல்லாமே லூஸாக தான் வரும். இது மட்டும் வந்து இது வந்து கண்ணாடியில் இருக்கு. ஆமாம், லிட்டு வந்து கண்ணாடி வரும். இது வந்து இப்படி எடுத்துக்கலாம். ஆமாம், இந்த ஸ்டாரு, ஃப்ளவரு, இதில் ஃப்ளவரு 4 தட்டு வரும். 4 டிஃப்ரெண்ட் பிளேட். ஆனால் வந்து இண்டோலியம் தான், சில்வர் கிடையாது. இதில் இங்கே பாக்ஸ் மாதிரி இருக்குது. இது ஆமாம், அதுவும் இட்லி பானை தான். இது இட்லி பானையா? ஆமாம், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஹோட்டலில் எல்லாம் நம்ம வந்து சுடுவாங்கள்ல, அந்த இட்லி பானை மாதிரி தான் இது இருக்கும். இது வந்து இப்படி வரும். எவ்வளோ இது ரேட்? வந்து 2990. 2990 வரும்னு நினைக்கிறேன். 2900. ஒரு இதில் 4 வைக்கலாம். அதான் அந்த டைமில் 16 இட்லி. தானே நம்ம இந்த ஹோட்டல்லாம் பார்த்தா இருக்கும்ல, அது இதில் பெருசு. இதில் பெருசு. இது வந்து ஒரு ஸ்டீமர் தான் வரும். இதில் வந்து இப்படி வரும். அதெல்லாம் வந்து கடாயி மாதிரி. இது வந்து இட்லி பானை மாதிரி வரும். இது வந்து இட்லி பானை. 4 தட்டு வரும், 24 குழி. 24 குழி, 4 தட்டு.
எடுக்க வந்துக்கிட்டே இருக்கு. வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது 1400 வருது போட்டிருக்கதா? ஆமாம், போட்டிருக்கிற ரேட்டே தான். ரேட்டெல்லாம் குறையாது உங்களுக்கு. ரேட்டு குறைச்சி தான் நாங்களே போட்டிருக்கிறோம் எல்லாமே. எல்லாத்துலேயும் நீங்கள் ஆமாம் போட்டிருக்கீங்கன்னா எல்லாமே ஒரே விலை தான். எல்லாம் ஒரே விலை தான். இதில் ஒரு ஸ்டீமர் பிளேட் வரும். ஆனால் மூடி வந்து சும்மா இப்படி அவ்வளோதான், மூடி லூஸாக தான் வரும். இது வந்து ஃபுல் ஸ்டீல் வரும், கைப்பிடி ஸ்டீலு. இதெல்லாம் வந்து புஷ் வந்து இந்த ரப்பர் வருது. இது வந்து ஒரு ஸ்டீமர் 2 தட்டு. இதுவும் கடாய் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி தட்டு 2 தட்டு வரும். இதில் வந்து அடிபாட்டம் வெயிட்டெல்லாம் வராது, ஆனால் நல்லாயிருக்கும். ஸ்டீல் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது என்ன விலை வருது? 1000. ம், பரவாயில்ல, வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் அப்படியே இருக்கும். நீங்களும் இட்லி சுட்டு கொண்டு வந்து போடுங்க எங்களுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு இட்லி இன்னும் வித்தியாசம். இது வந்து துணி போட்டு ஊற்றுறது 10 குழி. 10 குழி அவ்வளோதான் இது மொத்தம். ஆமாம், அதில் வேறு எதுவுமே வராது. இது வந்து ஒரு 2 பேர் சின்ன குழந்தைங்கள்லாம் இருந்தாலும் ஒரு 2 தட்டு ஊற்றலாம். 6 இட்லி வரும். குழந்தைங்க எப்படி இட்லி போடுவோம்? குழந்தைங்களுக்கு சொல்லலான்னு சொல்கிறேன். 2 தட்டு வரும், 6 குழி. சின்ன இட்லி பானை. அதே மாதிரி இது வந்து மினி இட்லி பானை தான். இது இப்படி வரும் மினி இட்லி. இது அப்படியே பானையோடு வருது. இது நம்ம தனியாகவும் சூடு பண்ணுறது இது பண்ணிக்கலாம். இட்லி ஊற்றிக்கலாம். 810 ரூபா. ஆமாம், மினி இட்லி. சூப்பராக இருக்குது. இதுவும் அதே தான். இப்போ நம்ம பார்த்தோம்ல அதே தான். 16 குழி. இது 8 குழி. 8 குழி. 8னா 8 தான் ஊற்ற முடியும், அதுக்கு மேலே ஊற்ற முடியாது. சுட்டு திருப்பி நேரம் ஊற்றிக்கிறேன். ஆமாம், இது வந்து குக்கரு, இட்லி குக்கர் இப்படி வரும். இப்போ இங்கே 4 வந்து இட்லி குக்கர். இது 4 தட்டு. ஆமாம், இதெல்லாம் இட்லி குக்கர். சவுண்டு வரும், விசில் இருக்குல்ல, அதனால சவுண்டு வரும். இது ஒரு மினி இட்லி தட்டு வரும். இது வந்து 32 குழி. 8 தட்டு வரும். 8 தட்டு. அம்மாலாம் ஒரு நல்ல இட்லி கொண்டு போட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தாங்கன்னா வாங்கிட்டு வர வேண்டியது தானேன்னுவாங்க. இப்போ வாங்கி தரக்கூடாது. இது அதே தான். 6 தட்டு வரும். அப்புறம் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும் உங்களுக்கு. இது வந்து அடியில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இது பண்ணுற ஸ்டீம் மாதிரி இதில் ஆவியில் வேக வைக்கிறதுல வேக வச்சுக்கலாம். இட்லி வேணாலும் ஊற்றி வச்சுக்கலாம் நம்ம. ஆமாம், இது கொக்கியில் அப்படியே வச்சுக்கலாம், கை சுடாமல் இருக்கிறதுக்கு லிட்டில். அவ்வளோதான் இட்லி. இது ஸ்டோரேஜ் டப்பா தான். வித்தியாசமாக இருக்கும். நமக்கு வந்து உள்ளே வைக்கிறதுக்கு. ஆமாம், பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். எவ்வளோ இருந்தது? இது வந்து 935 ரூபா வரும். ஜேவிஎல் கம்பெனி தான், நல்லாயிருக்கும். டல் ஃபினிஷிங் தான் இதில் வருது. உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் மட்டும்தான். லிக்விட் ஐட்டம்லாம் இதில் போடக்கூடாது, ஊற்றக்கூடாது. ஸ்டோரேஜ் மட்டும்தான். அதில் வந்து பெருசில் 10 கிலோலேருந்து ஒரு 1/2 கிலோ பிடிக்கிற வரைக்கும் இருக்குது சைஸு. 1/2 கிலோ கட்டுங்க. இது 1/2 கிலோ. எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. ஆமாம், ஒரே மாதிரி தான் வரும் உங்களுக்கு. இது வந்து 1 கிலோ பிடிக்கும். இதில் 1 கிலோ பிடிக்கும். இது 1/2 கிலோ. 1/2 கிலோலேருந்து 10 கிலோ வரைக்கும். 10 கிலோ வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி ஸ்கொயர் டின்னு வரும் ஜேவிஎல்ல. இதுலேயே ஸ்கொயரும் இருக்குது. அது ஸ்கொயர். அதாவது நம்ம ரொம்ப பிடிச்சி வைக்கிறதுக்கு கஷ்டப்படாமல். ஆமாம், அப்படி கை அப்படியே ஈஸியாக வைக்கிறதுக்கு. இதே மாதிரி இதுவும் அதே தான், ஜேவிஎல் கம்பெனி தான். இது வந்து ஸ்டீல்லே அப்படியே கொடுத்துருக்குறாங்க. இது வந்து டல் ஃபினிஷிங் உங்களுக்கு. இதுவும் ஸ்டோரேஜ். இதுலேயும் பெரிய இதில் இருக்குது. 10 கிலோ வரைக்கும் இருக்குது. இது 1/2 கிலோலேருந்து 10 கிலோ வரைக்கும் இருக்கும். இது 1 கிலோ பிடிக்குப்பா, 1/2 கிலோ கிடையாது, 1 கிலோ. 1 கிலோலேருந்து 10 கிலோ வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி அதுலேயே ஸ்கொயர் வரும். இது வந்து ஸ்கொயர், அது வந்து கியூப் டின்னு சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம். அது என்ன? அது வந்து பாதியாக வரும் உங்களுக்கு. ஹைட்டாக வராது, அகலமாக வரும். அதுலேயே வந்து ஆமாம், அதில் ஒரு 7 கிலோலேருந்தே இருக்குது. 7 8 இதெல்லாம் டிஷ் ஐட்டம். ஜேவிஎல் கம்பெனி. இது குழம்பு, ரசம், காயெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இதில் 3 பீஸ் அப்படியே ஜேவிஎல் நிறைய இருக்குது எங்ககிட்ட. அதே மாதிரி சோனுன்னு டிஷ் ஐட்டம், இதுவும் நல்லாயிருக்கும். சோனு ஐட்டம், ஆனால் ரேட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸ்டீல் சூப்பராக இருக்கும். சேலம் ஸ்டீல். வித்தியாசமாக வேறு என்ன இருக்குது இந்த மாதிரி இட்லி? இது பாருங்கள், ஸ்டீமர். ஸ்டீமர்ல நிறைய ஸ்டீமர் இருக்குது. அதுதான் 2 உள்ளதும் இருக்குது. இது வந்து கண்ணாடி லிட்டு வரும் உங்களுக்கு. இப்படி வரும் கண்ணாடி லிட்டு. ஸ்டீம் பண்ணுறது. இது அடியில் இருக்குது, தண்ணி ஊற்றிட்டு ஸ்டீம் பண்ணுறது. அதே மாதிரி 3 அடுக்கும் வரும், 2 அடுக்கும் வரும். இதுலேயே இது வந்து 3 அடுக்கு. வினோத்.
3 லேயர். இது வந்து இது பெருசு. ஓ ஆனால் அடியிலையும் இதில் தண்ணி ஊற்றிட்டு இந்த 2 லேயர்லேயும் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். ஆனால் உள்ளே எதுவுமே லிட் இல்லையே இங்கே உள்ள லிட்டு வராது, இதுக்கு மட்டும் தானே லிட்டு. இது 2 லிட்டு ரெண்டுக்குமே யூஸ் ஆகும். பாருங்க, இதுக்கும் யூஸு, இதுக்கும் இந்த யூஸு, 3க்குமே யூஸு. இது வந்து ஃபுல் ஸ்டீல். அதில் வந்து லிட்டு வந்து கண்ணாடி லிட்டு வரும், இதில் வந்து ஸ்டீல் லிட்டு வரும் உங்களுக்கு. இது ஃபுல்லாகவே ஸ்டீல் தான். பொடியிலேருந்து எல்லாமே ஸ்டீல் தான். அடிபாட்டம் வெயிட் தான். அது வினோதிலே வைக்கிறதுக்கான இது லக்ஸூரியா, வினோது, குக்கு 3 ஐட்டம் இருக்குது. சட்னிக்கு தான், மிளகா சட்னி வீட்டில் வைக்கலாம். ஆமாம், சட்னிக்கு எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ இருக்குது? ரேட் உள்ளே இருக்குது பாருங்கள். 195. இது 175, இது 195. அதிலே பெருசெல்லாம் இருக்குது. மில்டன் கம்பெனி சின்னது. ஆமாம், சின்னது 160 ml. 160 ml. ஆனால் 465 ரூபா போட்டுருக்குது. ஆமாம், எம்ஆர்பியோட 20% கம்மியாக தான் ஒட்டியிருக்கிறோம் நாங்கள். எம்ஆர்பிலேருந்து உங்கள்கிட்ட 20% கம்மி. அதே மாதிரி டீ காஃபிக்குன்னா 2 மணி நேரம் சுடு தண்ணினா ஒரு 5 மணி நேரம் வச்சுக்கலாம். சூடு நல்ல அன்றைக்கி ஃபுல்லாக ஊற்றலாம். ஆமாம், அட்லஸ் வேறு இருக்குது. அது வந்து டப்பா தான், ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான். இது ஃப்ளாஸ்க்கு கிடையாது. அதுவும் நல்லா 304 ஸ்டீல் தான். இதுவும் நல்லாயிருக்கும் ஸ்டீலெல்லாம். ஃப்ளாஸ்கில் வந்து அட்லாஸ்பியர் இருக்குது, மில்டன் இருக்குது, செல்லோ இருக்குது. 3 ஐட்டம் இருக்குது எங்ககிட்டயே. ஜக்கு வந்து இது ஜேவிஎல் ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான். ஜேவிஎல் கம்பெனி ஒரு 3 கிலோ பிடிக்கும். 600 பிடிக்கும். இதுனா ஸ்டீலா கண்ணாடி? அது ஃபைபர், கண்ணாடி கிடையாது. ஸ்டோரேஜ் பாக்ஸ். இது வந்து ஹாட் பாக்ஸ், ப்ரே லேடி. அது வந்து இது என்னது? இதுவும் ஃப்ளாஸ்க் தானே? ஆயில் கேன். ஆயில் கேன் தான். சிறப்பாக இதான் இப்படி வரும். ஆயில் கேன்லேயே 4-5 விதம் இருக்குது. இது ஒரு நிறைய வெரைட்டி வச்சுருக்கீங்க. இது ஒரு மாடலு ஃபல்கான். இது வந்து ஜேவிஎல். இது ஜேவிஎல் ஆயில் கேன். அட்லாஸ் வேறு தான் கையில் வச்சுருக்குன்னு. ரேட்டு கம்மின்னா இது தான். இது அட்லாஸ் வேர் 260 தான். இது கம்மி ரேட்டு. இது நான் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்குது. ஆமாம், இது இப்படி தான், இப்படி அழுத்துறோம். இது திறந்து விட்டுட்டு இது இதில் வந்துடும். அழுத்த ஆமாம், அதில் வந்துட்டு இப்படி திறந்து ஊற்றிக்கணும். எண்ணெய் இப்படி ஊற்றிட்டு அது இது பண்ணும்போது அழுத்தணும். ப்ரெஸ் பண்ணி எடுக்கணும். இதுவும் அதே டிஷ் ஐட்டம் தான். எல்லாமே இதேமாரி இருக்குது. இது பிவிடி கோட்டிங்கில் நெய் ஜாடி. எண்ணெய் ஜாடி? நெய் ஜாடி, எண்ணெய் ஜாடி. இட்லி பொடி எண்ணெய். எதுப்பா இந்த இதுவும் அதே தான். அந்த நெய் ஜாடி எவ்வளோ? 400. நெய் ஜாடி 400. இதுவும் ஜாடி தான், இதுவும் நெய் ஜாடி தான். இது 270. ஆமாம், இது அது பிவிடி கோட்டிங் வருதில்ல உங்களுக்கு. கலர் கோட்டிங் வருதில்ல அதுக்கு. கோட்டிங் இது வந்து 325 வரும். இது நல்லாயிருக்கும். எல்லாம் என்ன ஜாடி தான்? எல்லாமே எண்ணெய் ஜாடி தான். மாடல் நிறைய இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. ஜெர்மன் சில்வர். ஜெர்மன் சில்வர் 1915 ரூபா. வெங்காயம் தக்காளி போடுறது. ஆமாம், ட்ராலி மாதிரி. இது இந்த கிளிப்பு வந்து கொக்கி மாதிரி இருக்கும். இதை எடுத்து விட்டுட்டு நீங்கள் வந்து அதை சுருக்கிக்கலாம். இடத்துக்கு தகுந்த மாதிரி சுருக்கி எடுத்துகிட்டு போயிடலாம். இப்படி எடுத்து விட்டுட்டு சுருக்கிக்கலாம். எங்கேயாவது எடுத்துகிட்டு போகணும், ட்ராவல்கள் யாருக்காவது கொடுக்குறோம் அப்படின்னா கூட நீங்கள் இப்படி சுருக்கிக்கிட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். வேணுன்னா இப்படி எடுத்து வச்சுக்கலாம். கிளிப் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நின்றுக்கும். இல்லை சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, இல்லை உருளைக்கிழங்கு இந்த மாதிரி போட்டுக்கலாம். அந்த மாதிரி ட்ராலி இது புது மாடலில் வந்திருக்கு. இது வந்து 2480 ரூபா வருது. ஆமாம் ஆமாம், ஸ்டீல்னால் நல்ல ஸ்டீல், சேலம் ஸ்டீலு. ஆமாம், ஸ்டீல் தான். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். வீட்டில் அம்மா தக்காளி கேட்டாங்கன்னா தள்ளி விட்டுட்டு நாங்கள் எடுத்துக்குவாங்க. நல்லா இருக்கும் வெரைட்டி. ஆமாங்க, இதுவும் ட்ராலி தான். உங்களுக்கு வேணும்னா அதான் 4 அடுக்கு உள்ளது. வேணுன்னா இப்படி தனியாக இப்படி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கொட்டிட்டு இப்படி உள்ளுக்கு இப்படி வச்சுக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான். 2415 ரூபா. அதாவது வெயிட் கணக்கு.
என்ன வெயிட் வருதோ அதுக்குண்டான ரேட் வரும். இதெல்லாம் ஃபுல்லாக ஸ்டீல் தான். ஸ்டீல் தான், ஆமாம், எல்லாமே ஸ்டீல் தான். நம்மகிட்ட இரும்பு ஐட்டமே கிடையாது, ஃபுல் ஸ்டீல் தான். ஃபுல்லாக இதுவும் இதே மாதிரி ட்ராலி வந்து இந்த 2 டைப் தான் இருக்கா, இன்னும் நிறைய? இல்லை, நார்மல் நாங்கள் செட் பண்ணுறதும் அந்த மாதிரி இருக்குது. கூட தனியாக வரும். இது இல்லாமல் வேறு என்னென்ன இருக்குது நம்மக்கிட்ட பொருளாக வித்தியாசமாக இருக்குது? வித்தியாசமான ஐட்டம்னா ஆயில் பாட்டில் வைக்கிறது, ஆயில் பாட்டில் வைக்கிற ஸ்டாண்டு, அப்புறம் இந்த மாதிரி அதுதான் ஆயில் பாட்டில் வச்சுக்கலாம். அதுலேயும் வந்து ஆனியன் இதெல்லாம் போட்டுக்கலாம். ரோஸ் கலர் வீல் போட்டிருக்கீங்களா, இது ட்ராலி, இதெல்லாம் ட்ராலி. ஆமாம். இந்த மூவிங்கு அந்த மாதிரிலாம் இல்லை. அது வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அது கூட எடுக்கிற மாதிரி வராது, அப்படியே நாங்கள் ஃபிட் பண்ணுறது தான். ஆமாம், இதுவும் வெயிட் கணக்கில் வரும். நம்ம 4 அடுக்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு 1600க்குள்ளே வரும். இதுலேயும் இது அது வந்து 2000க்கு மேலே. ஆமாண்ணா, ஸ்டீல் தான். இது நார்மலு, அது ஹை குவாலிட்டி. அதனால் இது வந்து இந்த மாதிரி, இது வந்து க்ரௌன் கம்பெனி. இது கம்பி நல்லா ஹெவியாக இருக்கும், கூட சின்னதாக இருந்தாலும் கொஞ்சம் நெருக்கமாக நல்லாயிருக்கும். க்ரௌண்டில் வர்றது எல்லாமே கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு 2000 ரூபா அந்த ரேஞ்ச் வரும். க்ரௌன் கம்பெனி இதுனா. ஆமாம், அது வந்து பிரியா கம்பெனி. இது அந்த ஸ்டாண்டு அதுவும் க்ரௌன் கம்பெனி தான். எல்லாமே சேலம் ஸ்டீல் தான், இரும்பு வராது நம்மக்கிட்ட. இது இல்லாமல் பாத்திரம் பெரிய பெரிய அண்டா பித்தளை இதெல்லாமே எல்லாமே இருக்குது. அலுமினியம், பித்தளை, சில்வரு எல்லாமே. பிரியாணி பாத்திரம் இந்த மாதிரிலாம் பாருங்கள், இதெல்லாம் இருக்குது. பிரியாணி தம் வைக்கிற பாத்திரம். அப்புறம் ஒரே ஃபிக்ஸட் ரேட் தான். ஃபிக்ஸட் தான், கரெக்டான ரேட்டு தான் போடுவாங்க, அதனால குறைக்கிறது இல்லை. அதிகமான ரேட் போட்டால் தான் உங்களுக்கு குறைப்பாங்க. இங்கே கரெக்டான ரேட்டு, அதனால ஃபிக்ஸடு தான். இதே மாதிரி இந்த கூடையும் இருக்குது. இது வந்து கீழே வந்து ட்ரே வரும், ட்ரே மாடல் கூட. அது தண்ணி அங்கங்கே ஒழுங்கு கஜால் ஆகுதுங்களா கிச்சன்லலாம், அந்த மாதிரி ஆகாமல். ஆமாம், 1650 ரூபா. இந்த மாதிரி ட்ரே வரும். அடியில் வச்சு இதுக்கு அடியில் வைக்கிறதுக்கு தண்ணி கீழே ஒழுகுது இல்லைங்களா. கிச்சனில் நம்ம பாத்திரம் கழுவி எங்கே வேணால் இதை வச்சுக்கலாம். தண்ணியெல்லாம் எல்லாம் ரிமூவ் ஆன வாட்டி இதை எடுத்து வெளியில் கொட்டிக்கலாம். அந்த மாதிரி மாடல் இது. இதுலேயே ரவுண்டும் இருக்குது, ஸ்கொயரும் இருக்குது. ஸ்கொயரில் 3 சைஸ் இருக்குது. இது வந்து இதனால் எல்லாமே ஸ்டீல் தான், இரும்பு வராது இதில். இங்கே வந்து குவாலிட்டியை பற்றி நீங்கள் எந்த கவலையும் பட தேவையே இல்லை. ஆனால் நல்லா ஹெவியாகவே இருக்கும். ஸோ பார்த்துருப்பீங்க, இங்கே ஆக்சுவலாக வந்து நிறைய வீட்டு சாமானும் இருக்குது, அது இல்லாமல் யூனிக்கான நிறைய ப்ராடக்ட்ஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்க்கணும், நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். இங்கே மேக்ஸிமம் வந்து ஃபிக்ஸட் ரேட் தான். ஸோ இதுதான் இந்த வீடியோட எண்டு. ஸோ அதை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், மோஜ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். அதோட நாங்கள் கிளம்புறோம். டாடா, பை பை.